எல்டிடி பிரச்சனையில் மற்ற எல்லா பிரச்சனை டைம்லேயும் வந்து அதுக்குள்ளே தான் இருந்து வாரம் எங்களுக்கு உதவி செய்கிறது எல்லாம் சிங்களாக்கள் தான். நேற்றைய பங்கதினிய பிரதேசத்தில் நடந்தது என்ன? ஒரு பெண்ணை மரத்தில் கட்டி வைத்து 25 பேர் அடித்துள்ளனர். காரணம், சம்புகார வங்கியில் இருந்து தான். அரசாங்க சேவகர்களே அவ்வாறான வேலையை செய்துள்ளனர். 45 வருடங்களாக இப்பூமியில் அவர்கள் வாழ்ந்து வருகின்றனர். எனினும் தற்போது அவர்களை வெளியேற்றுவதாக கூறி இவ்வேலையை செய்திருக்கின்றனர். பாதிக்கப்பட்ட அப்பெண்ணின் கணவர் என் அருகில் இருக்கின்றார். அவரிடம் கேட்போம் நடந்தது என்னவென்று. நேற்று ஒரு 9-9:30 மணி வேளையில் கார்லேயும் லொரியிலையும் 3 வீலில் பைக்கில் எல்லாம் வந்து இறங்குறாங்க. இறங்கி என்னத்துக்கு வராங்கன்னு எங்களுக்கு தெரியாத மீட்டிங்கில் எதுவும் இருக்கோ தெரியாண்டு தான் நான் கடையில் நின்றேன் முன்னால். அப்போ வைப் தான் பின்னால் வீட்டை நின்றா. அப்போ அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் இதுக்குள்ளே இந்த குசுனியெல்லாம் உடைங்க, மரமெல்லாம் எல்லாம் வெட்ட போகிறோம், நாங்கள் இது அடிக்க போகிறோம், டாப் கட்ட போகிறோம், மதில் கட்டணும், எல்லாத்தையும் உடைச்சி இப்போ எல்லாத்தையும் வெளியில் ஆக்கணும். அப்போ வைப் சொல்லியிருக்கா, இது என்னென்று நாங்கள் அந்த காலத்துலேருந்து இப்போ 70-75 வருஷமாக எங்களோட ஆக்கள் தான் நாங்கள் தான் இருக்கிறோம், இதில் என்னென்று நாங்கள் உடைக்கிறது அப்படி கேட்ட உடனே இவருக்கு சொல்லியிருக்காங்க, இல்லை அப்போ அப்படின்னா நீங்கள் போய் நீதிமன்றத்தில் போய் நீதிமன்ற இது உத்தரவு எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் செய்கிறோம் அப்படின்ற பிரச்சனை இல்லை எங்களுக்கு. இல்லை நாங்கள் உடைப்போம் ஒன்று பலமாக இதாகி அவங்க என்ன செய்திருக்காங்க, வாய்ப்பை கட்டி வச்சு கனவுல அடித்து தலைமயிரெல்லாம் பிடிச்சி இழுத்து இதாகி இப்போ வாய்ப்பு வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறார். இது என்னத்துக்கு காரணம்ன்றது அவங்களுக்கு எங்களுக்கும் தெரியுதில்லை. இது வந்து போலீஸும் வந்து ஒரு இதுவும் செய்கிறாங்க இல்லை, ஒரு இதுவும் இல்லை. இப்போ நானும் 2 தரம் போலீஸுக்கு போனேன், 2 தரம் போலீஸுக்கு போயும் நாங்கள் போலீஸுக்கு போயிருக்க அவங்க இல்லை. அவங்களும் சேர்ந்து தான் சொல்கிறது 12 மணிக்கு வாண்ட, 12 மணிக்கு போயிருக்க 12 மணியில் நாங்கள் இல்லை. நான் இப்படி கடையை செய்து கொண்டு கடையை டெய்லி மூடி கொண்டு போயிட்டு வாரது எவ்வளோ நட்டம் எனக்கு. இவங்க செய்கிற வேலையிலெல்லாம் செய்து இந்த மனுஷிக்கு அடின்னு அடித்து போட்டு இப்போ மனுஷி ஹாஸ்பிட்டலில் வைப் வந்து ஹாஸ்பிட்டலில் இப்போ 2 நாளாக ஒர்க் பண்ணியிருக்கு. அவருக்கு என்ன வருத்தம்னு தெரியா. எனக்கு 2-3 பிள்ளைகளும் இருக்குது. பிள்ளைகளுக்கு சாப்பாடு தண்ணியை கொடுக்குறதா இல்லை கொஞ்சம் ஸ்கூலுக்கு விடுறத எடுக்கிறதா, என்னத்தை எனக்கு வைப்பை போய் பார்க்குறதா, ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்குறதா எடுக்கிறதான்றது எனக்கு ஒன்றுமே விளங்குது இல்லை. இதுக்கு சரியான தீர்ப்பொண்டு எங்களுக்கு வேணும். இது எங்கள்கிட்ட நாங்கள் அந்த காலத்திலேருந்து 75 வருஷமாக அதிலே தான் இருக்கிறோம். அந்த எல்டிடி பிரச்சனையில் மற்ற எல்லா பிரச்சனை டைம்லேயும் வந்து அதுக்குள்ளே தான் இருந்து வாரம் எங்களுக்கு உதவி செய்கிறது எல்லாம் சிங்களாக்கள் தான். அதுக்குள்ளே எங்களுக்கு பக்கத்தில் தமிழாக்கள் இல்லை. எல்லாத்துக்குமே ஒன்றா எல்லாம் குடிக்கிறது சாப்பிட்றது எல்லாம் ஒன்று தான். அந்த பிரச்சனை டைம்லேயே அவங்க தான் எங்களை பாதுகாத்து வந்த ஆக்கள். இன்றைக்கு இவங்க வந்து அதுவும் புறத்திலேருந்து தான் வந்து சம்பக்காரையும் பேங்க்லையும் இது சாமான் கடையும் தான் வந்து எங்களுக்கு அடிச்சிட்டு போனது. கோஆப்ரேட்டிவ்காரர் தான். ஸோ எல்லோரும் வந்து எனக்கு சம்பக்காரில் 20 பேர் மட்டும் வந்து எனக்கு அடித்தாங்க. நான் மட்டும்தான் தண்ணியை இருந்து அடித்து கட்டி வச்சு அடித்தாங்க. எல்லோரும் சேர்ந்து எனக்கு 20 பேர் மட்டும் வந்து எனக்கு இடுப்புக்கு அடித்தாங்க, தலையை பிடிச்சி இழுத்தாங்க, கட்டி வச்சு அடித்தாங்க. செய்யாத அநியாயம் எல்லாம் செஞ்சுட்டு போனாங்க. சொன்னது நான் போய் போலீஸில் போய் சொல்லுவேன், நீ குத்து வந்தது அதான் அப்படி அடித்தேன்னு சொல்லிட்டு போனாங்க. இப்போ நல்லாவே வருத்தம், இடுப்பு நோவுது, இடுப்புக்கு அடித்து வவுறு நோவுது, தலை நோவுது, நல்லா அடித்து சத்தியெல்லாம் வருது. 2-3 தேனை சத்தி போட்டேன். எத்தனை விடக்கிறான் Ay, may kagalawan eh.
ආනන්දගේ දේවල් නම් ඔයාලා ගෙටපුවද? ඒක බලන්න. ඒක බලා ගන්නම්. ඒක බලා ගන්නම් අපි බලන්න විදියට බලන්නම්. ඔයාලගේ දේවල් ගන්න නෑනේ අපි නේද? ඔයාගේ දේවල් නෙමෙයිනේ ඔක. ඕක අපේනේ. අපි කුලියට නෙමෙයි අපි මේ 1972 ඉඳලා මේ අපි කොහෙද කුලිය? දන්නේ නැති කෙනෙක් කියන්නේ. අපේ වැඩේ කරන්න අපිට ඉඩ දෙන්න. ඔව්. ඉතින් නීතිය දන්නවනම් නීතිය කතා කරන්න. දෙන්න මේ ඔය මුල අල්ලන්න දෙන්න. අල්ලන්න එන්න බස්සන්න එන්න. නේ දැන් අල්ලලා බඳිනවා. ආයි කිසි දෙයක් නැහැ. දැන් ඉතින් ආයි කිසි සමාවක් නැහැ. දැන් මෙතනලා සමාජයේ වැටෙන්නේ අපිට බඳින්න ඔයා. එහෙම තමයි කරන්නේ. බඳිනවා දැන් අල්ලලා. ආයි කිසි දෙයක් නැහැ. අපිට කයදර ගෙදුවොත් එච්චර. රාජකාරියට බාධා කිරීමනේ. මොකද කරන්නේ? අපිට ගහන්න දෙන්නේ නැද්ද? තෝ ගෑණියෙක් ඉන්න වෙච්චලා ඉවුසේ. දැන් කවද යන බං ඉවසනවා. හරිද? ඔය නූල දෙන්න. නූල අදින්න ඇයි? පීය තියාගෙන අයින්නද? අප්පා අඩ අරබිය ඉඳ. ලනුව කපන්නයි පීය කියන්නේ. ඔබ අම්මට. තෝ බය එල්ලන. මේ මොකදනේ වෙලා තියෙන්නේ? පෙන්නන්න ෆොටෝ ගන්න කියලා. ෆොටෝ පෙන්නන්න. අප්පා ඕඩි පස්සේ එන්න කැපුවා. එයාලා කියන්නේ පීය ගත්තා එයාලා කයින්ද. මගේ පීය බලන්න. එයාගේ රෙකෝඩ් එක තියෙනවනේ. ඔව් තියාගන්න රෙකෝඩ් එක. ලනුව කපන්නයි මම ගත්තේ පීය. කොහොමද මෙයාලා කතාව මාර්ග කරන ලස්සන. ලනුව කපලා කාවත් ගන්නලා යන්නට පස්සේ ගියා ලනුව කපන්නයි ගත්තේ කියලා. ලනුව කපන්නේ එනවා කො දැන් එනවා ඉන්න. අප්පා එන්නෝ කියලා. ඉතින් ඔයා බාවෙන්නේ පාන නීතියක් කියන මේක නීඩ දෙන්න. මොකක්ද මේ ලැබෙන්නේ? කවුද වෙන්නේ? ඔයාලගේ නම්සාරි ගිහින් ගන්න. අපි තාම කඩලා දෙනවා. ආය අපි කවන්නේ නැහැ. අපේ හින්දා යන්නේ. අපි ඔයාලගේ දේවල් ගන්න ආවේ නෑ. මේ කාර්යයක් මෙයාගේ නෙමෙයි මේක රජයේ දේපල. රජයේ. පිරිමි කොමනේ දේව තමන්ගේ இல்ல விஷயம் வர பார்த்த பிறகு தான் அவனுக்கும் இருக்கு. ඔයාලට මොළ තියෙනවා නේද? තමයි ග්‍රාම්‍ය බැංකුව වැඩ කරන්නේ. මොළ ඉතින් HMB එකේ කොම්පල්සරි මේකට අකුව ගන්න තිබ්බා. ඔව් අපිට දන්නවා රජේ මොනවාද සෙමි
තියෙනවා පීය ලොකු පීය බන්න තියාගෙන හිටියේ මම බැලුවා ඒ තේරම තියෙනවා apa kan Arinda Arinda Mẹ Xuân thị mẹ Jawa mata kuntar itu dong.
75ක් විතරනේ ඔව් ඒකයි. අවුරුදු 75ක් විතරයි. මම හිතන්නේ මාගේ බාස්ලා යනවද? ඈ? මේ කතුල ලොරිය එන්න බෑ. නෑ මෙතන ලොරිය එන්න බෑ. එයාලක මායි මෙතනනේ. උලක මායි මෙතන. හරිද? මේක පෙත්තට ගන්න එපා. අතුල ගන්න එපා ලොරිය. මල්ලි යූට අයියාගේනේ. අතුල ගන්න එපා. මෙහෙට ගන්න බෑ. මේ අතුල ගන්න දෙන්නේ නෑ. මේ අපේ වැට ගා. ඔව් මේ අපේ වැට ගහලා අරින්න අපේ වැට. මේ යාලා මට කොන්දක් ත්‍රිදෙනා මුන් ගැහුවා අල්ලගෙන. හරි හරි බලන්න. ලොරිය ගන්නවා කියලා. මල්ලි අතුල ගන්න බෑ ලොරිය ආ. හරිද? මල්ලි. තාත්තට කියන්න අතුල යන්න දෙන්නේ නැහැ කියලා. එළිය තාත්තා නෝ තාත්තා. වැලියක මෙතන ගෙනවට සල්ලි දෙනවද යාලා? ඒ ගමේ මිනිස්සු බලමු. සල්ලි එයාගෙන් ගන්නවා. ඇයි වණ්ඩයි? මෙයාගේ නීති වලට වැඩ කරන්නේ. මොකක්ද ඒක? දැන් ඔයාලා වැඩි එක බාන්න එපා කියන්නේ. කොට දෙක තුනක් ගෙනත් මෙතන දාන්න. ගාලා තියෙනවා. ඇයි ඔයාලගේ තමයි මේ ඉඩම? ඔව්. පාන්සි දෙකෙන් දාන්න ඕනේ. නෑනේ අපමණ පොඩි. එයාගේ මා ඒ කොහමද එහෙම යන්නේ? ඔයාලා කියන්නේ? කරලා ඔව් අර අත්තා ඉන්න කරගත්තා. අටවහගෙන යනවා. දෙන්න ගල්ලකට කියන්නේ යාලා මෙයා සල්ලි දෙනවනේ යාලා යන්න කියන්නේ නැත්තම් අපිට සල්ලි දෙන්න ඕන නම් ඒක කියන්නේ. මෙයාට එන්න කියන්නේ. කිව්වා මේ මිනිස්සුන් දාන්න එපා කියලා. ඔව් දැන් මෙයා සල්ලි දෙන්නේ. එයා කියන දේ අහන්න. අපි බාන්න කියන්නේ ඔයාලට. කවුද? පොලිසිය එක්කන් ආවා නම් හරි. නේ. මේක බාන්න නැද්ද දැන්? දැන් බාන්න නැද්ද මේක? නෑ යාලා ජූට් එක කතා කරන්න ඕනේ. ඔව් මෙන්න ගන්න. වාහනේ යාලා.